ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு குக்கிங் vlog பார்க்க போகிறோம். அதாவது மழை டைமுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சூடான ஒரு பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவை, நான் எப்படி பண்ணுறேன்றதை வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பட்டாணி குருமா பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல அரைக்கணும். அதுக்கு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் வந்து எடுத்து கீனி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா வந்து சேர்க்குறேன். கசகசா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கிறேன். அடுத்து வந்து பொட்டுக்கடலைக்கு பதிலாக நான் வந்து முந்திரி வந்து ஒரு அரை கை போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா விழுதாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்து குருமா பண்ணுறதுக்கு ஒரு தாராளமான கடாயில் 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக ஒரு துண்டு வந்து பட்டையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பிரிஞ்சி இலை வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அது வந்து சேர்க்கணும். அதுக்கடுத்து வந்து 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு. ஃப்ளேவர் வந்து இது ரொம்ப மைல்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்றவங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்கு சேர்க்குறேன். நம்ம அரைக்கும் போது சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இதில் 2 வந்து சேர்க்குறேன். இதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து தோல் எடுத்துகிட்டு நான் வந்து நசுக்கி சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுது இருந்ததுன்னா நீங்கள் அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். எப்பயுமே நான் வந்து அந்த டைமுக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவேன், அதனால் அப்படி சேர்த்துருக்கேன். அது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மீடியம் சைஸில் வந்து ஒரு 3-4 வெங்காயம் வந்து நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அதையும் வந்து இப்போது நம்ம வந்து சேர்த்துக்கணும். அதாவது நான் வந்து நார்மலாக எப்பயும் வெங்காயம் கட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிக்கும்னா நீங்கள் நீல வாக்கில் வந்து நம்ம பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். குருமாக்கெலாம் அப்படி பண்ணான்னா அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இது வதங்கிறதுக்கு உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து நான் மீடியம் சைஸில் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு புளிப்பு தேவைன்னா நீங்கள் வந்து இன்னொன்று கூட போட்டுக்கலாம். தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி 2 வெங்காயம் அப்படின்னா நீங்கள் வந்து 3 தக்காளி போடலாம். இல்லை புளிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து 2 தக்காளியோட கூட நிறுத்திக்கலாம். அடுத்து தக்காளி போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். முன்னாடி வெங்காயத்துக்கு மட்டும் வதங்கிறதுக்குன்னு உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாகவே இந்த குருமா ஃபுல்லாவுக்கும் வந்து நமக்கு உப்பு வேணும் இல்லையா, அதனால் இப்போ நம்ம அதை போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்டுடணும். அதுக்கடுத்து இந்த குருமா கொதிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் மசாலா ஐட்டம்ஸ் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். இதில் நம்ம மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் வந்து நம்ம சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு பண்ணுறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து அரை டீஸ்பூன் இல்லைனா 3/4 டீஸ்பூன் கூட வச்சுக்கலாம் தனி மிளகாய் தூள், ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வாசனைக்கு வந்து தனியா பொடி, கொரியாண்டர் சீட்ஸ் பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். எல்லாமே நம்ம மசாலா வந்து கரெக்டான அளவில் சேர்த்தோம் அப்படின்னா தான் அந்த குருமா வந்து கரெக்டான டேஸ்ட் வரும். நம்ம நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் அதோட ஃப்ளேவர் அதிகமாகிடும். கம்மியாக சேர்த்துட்டோம்னாலும் அதோட வாசனை, அதோட டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும். அதனால் எல்லாமே நம்ம கரெக்டான பக்குவத்தில் சேர்க்கும் போது நமக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி கரெக்டான பக்குவத்தில் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நம்ம பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் பொடி கலருக்கு அது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா தாராளமாக அது கொதிக்கணும். இந்த மசாலா வந்து இப்போ இந்த தண்ணியில் தக்காளி வெங்காயம் எல்லாத்துலேயும் வந்து இறங்கி கொதிக்கும் போது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பட்டாணி குருமான்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி காஞ்ச பட்டாணியை வந்து கடையில் வாங்கிட்டு நான் முன்னாடி நாள் வந்து நைட்டு வந்து ஊற போட்டு காலையில் உப்பு போட்டு வேக வச்சுட்டு 4 விசில் விட்டு வேக வச்சு தண்ணி வடிய விட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பட்டாணி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். பட்டாணி வந்து நீங்கள் ஈரமாக ஃப்ரெஷ் பட்டாணி இருந்ததுன்னா வெங்காயம் தக்காளி தண்ணி விட்டு கொதிக்க வைக்கிறோம் இல்லையா, அப்போ சேர்த்துக்கணும். காஞ்ச பட்டாணியாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நாள் நைட்டு வந்து ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணுறீங்க இல்லையா குருமாவுக்கு, அப்போ வந்து நீங்கள் முன்னாடியே பட்டாணியை உப்பு போட்டு இப்படி நம்ம தொட்டோன்னா சாஃப்டாக இருக்கணும். பட் பட்டாணி வந்து குழையவும் கூடாது. குருமாவில் பட்டாணி தெரியணும். இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம கரெக்டாக வந்து வேக வச்சு தண்ணி விட்டு விட்டுட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு குருமாவில் பட்டாணி வந்து நல்லா தெரியும். ஆனால் சாப்பிடும்போது சாஃப்டாகவும் நமக்கு வந்து மேஷ் ஆகிருக்கிற மாதிரி ஒரு பக்குவம் இருக்கணும்.
அதனால் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை வந்து நம்ம சேர்த்துப்போம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிட்டு தான் நம்ம அரவை வந்து சேர்க்கணும். ஏன்னா இது வந்து போட்ட உடனே திக்காக ஆரம்பிக்கும், கொதிக்கும், அடுப்பு மேலெலாம் தெறிக்கும், 2வது கீழே வந்து செட்டில் ஆகும். அதனால் நீங்கள் வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இதை சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரையும் அலசி நீங்கள் அந்த தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து எதுக்குன்னா, நமக்கு வந்து ஒரு பைண்டிங் கொடுக்கறதுக்காக தான். ஏன்னா பட்டாணி குருமாவில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி இது மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ நமக்கு ஹெவியான வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கணுன்னா நம்ம வந்து இதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 உருளைக்கிழங்காவது சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மேஷ் பண்ணி ஒரு பூரிக்கிழங்குக்கு பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டு தான் நான் வந்து கிழங்கு வேக வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்க்கும்போது நமக்கு கன்சிஸ்டன்சி வந்து இப்போது தொட்டு சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட வந்து நீங்கள் கேரட், பீன்ஸு இந்த மாதிரி காய்கள் கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் பட்டாணி குருமான்றதுனால உருளைக்கிழங்கு பட்டாணி மட்டும் மெயினாக வச்சு பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிறது எல்லாமே உங்களோட விருப்பம் தான். அதுக்கப்புறம் வந்து அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எதுவுமே நம்ம போடக்கூடாது. ஸோ நம்ம பட்டாணி குருமா வந்து கொதித்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இறக்கி வச்சிடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, நான் குருமாவை முடிச்சுட்டு சைடில் வந்து நான் வந்து சப்பாத்தி பண்ணுறேன். இந்த சப்பாத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப சாஃப்ட். பிகாஸ் வந்து கோதுமை மாவு வந்து புனேலேருந்து எங்களுக்கு வந்த மாவு இது. ஸோ பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்பவும் அந்த கோதுமையோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். சப்பாத்தியும் ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம சவுத் சைட் சப்பாத்தி மாதிரி இருக்காது. ஸோ இந்த மழை டைமுக்கு இந்த மாதிரி சூடாக வந்து நம்ம பட்டாணி குருமா அந்த மாதிரி சப்பாத்தி வந்து நைட்டு டின்னர் எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அது ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து அந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை டைம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ எல்லாருமே வீட்டில் பசங்க வந்து சூடாக சாப்பிட்ணும், டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அதனால் இந்த டைமுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஃபீட்பேக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் வேறு வீடியோவில் திரும்பி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.